ஹலோ மக்களே, வெல்கம் டு விஷ்லக் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி சீரண கஷாயம், அதாவது டைஜஸ்டிவ் கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எல்லாமே படித்து பார்த்து கரெக்டாக எடுத்து செஞ்சுருங்க. இதுக்கு தேவையானது வந்து கற்பூரவள்ளி இலை, துளசி, அப்புறம் வெத்தலை 2. இது 3மே எல்லார் வீட்லேயும் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. வளர்க்காதவங்க இனிமேல் வளர்த்துக்கோங்க. அண்டு இந்த 3 இலையும் நல்லா பறித்து க்ளீன் பண்ணி பிச்சு வச்சுக்கோங்க. கையிலே பிக்கலாம், இது கத்திலாம் வச்சு கட் பண்ணுற அவசியம் இல்லை. கையில் பிச்சாலே பிஞ்சிடும். அதனால் பீஸாக முடிஞ்ச அளவு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை அப்படியே கொதிக்க வைக்க போகிறோம். அப்படியே போட்டிங்கன்னா கொதிச்சா அதோட சாறு இறங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் பிச்சு வச்சிங்கன்னா ஈஸியாக இறங்கிடும். அதுக்கப்புறம் ஓமம், ஜீரகம், சோம்பு இது 3த்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. ஹீட் ஆகி தண்ணியெலாம் காஞ்ச அப்புறமா அதில் ஓமம், ஜீரகம், சோம்பு 3த்தையும் போட்டு நல்லா வெடிக்க விடணும். அது டக்குன்னு காந்திடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் பண்ணவே கூடாது. லாஸ்ட் இந்த கஷாயம் 1 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து 1/2 டம்ளர் ஆகிற வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். இது டக்குன்னு காந்திடும். ஸோ பக்கத்துலேயே ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு இது நல்லா வெடித்த அப்புறமா தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுங்க. இதில் மஞ்சள் பொடி ஆட் பண்ண போகிறோம். இப்போ கொரோனா டைமில் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு 6 மாத குழந்தைக்கெலாம் மஞ்சள் பொடி சேர்க்கவே முடியாது. அதனால் இந்த கஷாயத்தினால கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இஞ்சி சாறு சேர்க்குறதுக்காக இஞ்சி, கார்லிக், அப்புறம் பெப்பர் இது 3த்தையும் நல்லா இடிச்சுக்கோங்க. பொடி பண்ணி போடக்கூடாது. இடித்து போட்டாலே இதோட சாறு இறங்கிடும். ப்ளஸ் அப்படியேவும் நீங்கள் போட்டுறக்கூடாது. அப்படியே போட்டிங்கன்னா அதோட சாறு இறங்காது. இடித்து நான் உரல் வச்சுருக்கேன், அது குட்டி உரல், அது மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் இடிச்சுக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு குட்டி கல்லில் வச்சு இடித்தா கூட இடிஞ்சிரும். இது இடித்து அப்படியே போட்டு நல்லா கொதிக்க வைங்க. எல்லாமே 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சோம்பு இதெல்லாம் ஒரு 2 செகண்ட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த மஞ்சப்பொடி, பூண்டு, இஞ்சி, பெப்பர் இதெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த இலையெல்லாம் பிச்சு வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணி கொதிக்க வைக்கணும். இதில் வேணும்னா நீங்கள் வந்து சித்திரத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு போடுறீங்க அப்படின்னா இதிலே வந்து கபாசுரமும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த கஷாயம் வந்து எவ்வளோ கொடுக்கணுன்றதையும் நான் சொல்லிடுறேன். பெரியவங்கன்னா 1/4 டம்ளர் குடிக்கலாம். அண்டு அதே நீங்கள் 2 வேளைக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கூட குடிக்கலாம். குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறீங்கள, அன்றைக்கி இந்த கஷாயத்தை வெறும் வயிற்றில் கொடுத்தீங்கன்னா எஃபெக்ட் சூப்பராக இருக்கும். வெறும் வயிற்றில் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு 3 மாதம் குழந்தைங்களுக்கு 1/2 பாலாடை போதும். 6 மாதத்துக்கு மேலே 1 பாலாடை கொடுக்கலாம். அதனால் குழந்தைங்க பால் வந்து நிறையா சாப்பிட்றதுனால அடிக்கடி அவங்க வயிறு வந்து கெட்டு போயிடும். ஸோ டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதனால் இந்த கஷாயம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக கேட்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பொன் குழந்தைங்க அப்படின்னா வாரத்துக்கு 2 நாள் குளிப்பாட்டுவோம். டியூஸ்டே, ஃப்ரைடே பாய்ஸ்க்கு, வெனஸ்டே அண்ட் சாட்டர்டே. ஸோ இந்த 2 நாளுமே எண்ணெய் தேய்ச்சி குளித்து கஷாயம் கொடுத்து சாம்பிராணி போட்டு வளர்த்திங்க அப்படின்னா சூப்பராக குழந்தைங்க ஃப்ரெஷ்ஷாக இருவாங்க. ஹீட்டே இருக்காது. இது வந்து ரொம்பவும் கொடுத்துடக்கூடாது, உடம்பு சூடு ஜாஸ்தி ஆகிடும். அதனால் நான் சொன்ன அளவு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கஷாயம் கண்டிப்பாக நல்லா டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் எல்லாமே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டு, மார்பு சளி இருந்தால் கூட போயிடும். ஸோ இந்த கஷாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.